வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தீராத கோல்டு தலைவலி அதெல்லாம் போகிறதுக்கு வீட்லேயே சுலபமாக ஒரு ரெமிடி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஒன்றுமே பண்ணல, ஒரு சொம்பு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுன்னு இருக்குங்க. அதில் சேர்க்கறதுக்கு நான் கற்பூரவல்லியும் வேப்பிலை துளிரும் எடுத்து வச்சுன்னு இருக்கேங்க. இப்போது அதை இதில் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸோ வேப்பிலை துளிர் அதில் போட்டாச்சு. ஸோ கற்பூரவல்லி பறித்து வச்சு தான் அது கருப்பு கருப்பாகிடுச்சிங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இது முதல்ல நல்லா கொதித்து அந்த தண்ணியை பச்சை கலரில் மாறணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ இது நல்லா கொதிச்சிச்சிங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், தண்ணி கலர் லைட்டாக பச்சை கலரில் மாறி இருக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மஞ்சள் போட்டவுடனே இது லைட்டாக அப்படியே நம்ம கலந்து விடணுங்க. கிருமி நாசினி தான் மஞ்சள். ஸோ அந்த மஞ்சள் நம்ம உள்ளே சுவாசிக்கிறது அவ்வளோ நல்லது இது. ஸோ நிறைய பேர் குழந்தைங்களுக்குலாம் கோல்டாக இருக்கும்போது விரல் மஞ்சளை விளக்கலை சூடு பண்ணி இந்த புகையை கூட ஸ்மெல் பண்ண காட்டுவாங்க. ஸோ இதுலேயே நம்ம தைலம், ஸோ இப்போ இதில் நம்ம தைலம் ஒரு பிஞ்சு ஆட் பண்ணி போகிறோங்க. ஸோ இப்போ இதெல்லாமே நல்லா கொதித்து அந்த சாறு உள்ளே இருக்குங்க. அந்த ஆவி வருது பார்த்தீங்களா, அதை ஒரு பெட்ஷீட் போட்டுன்னு நல்லா மூக்கில் இஸ்தித்து விடணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வேர்வை வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடம்பு க்யூர் ஆகின்னு வருதுன்னு அர்த்தங்க. ஸோ இது மாதிரி சுலபமாக கோல்டு இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் நீங்களும் இது மாதிரி ரெமிடி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.